Hi friends, welcome to Chambram Birds Farm. In the video, எப்படி deworm பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பேர்ட்ஸோட கேஜை க்ளீனாக வச்சுட்டாலே நம்ம மேக்ஸிமம் deworm பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம 6 மந்த்துக்கு ஒன்ஸ் deworm பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. எந்த மாதிரி டைமில் நம்ம deworm பண்ணக்கூடாதுன்னா அதிகமான வெயில், அதிகமான ஹீட்டு, அந்த மாதிரி டைமில் நம்ம கண்டிப்பாக deworm பண்ணக்கூடாது. ஏன்னா பேர்ட்ஸ் டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அதிகமாக மழை இருக்கிற டைம்லையும் நம்ம deworm பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் அது இறை எடுக்காது. அந்த டைமில் நம்ம அதோட ஸ்டொமக்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அலோபதி மெடிசனை வச்சும் நம்ம deworm பண்ண முடியும். அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசனை வச்சும் நம்ம deworm பண்ணலாம். சித்தா மெடிசனை வச்சு நம்ம நிறைய விதத்தில் deworm பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம அலோபதி மெடிசனை வச்சு எப்படி deworm பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மெடிசன் பேர் பேண்டி ப்ளஸ். இது வந்து ஐவர்மெக்டின் அண்டு அல்பண்டோசால் காம்பினேஷனில் வருது. இது பேர்ட்ஸ் வயிற்றில் இருக்கிற எல்லா விதமான வாம்ஸையுமே அழிச்சிடும். அது இல்லாமல் பேர்ட்ஸ் மேலே மைட்ஸ் இருந்தாலும் இது ஈஸியாக அழிச்சிடும். இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா 1 லிட்டர் ஆஃப் வாட்டருக்கு 5 ml அப்படிங்கிற ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி டே 1 வச்சதுக்கப்புறம் அதுலேருந்து 7 days கழித்து மறுபடியும் இதே ரேஷியோவில் நம்ம வைக்கிறதுனால பேர்ட்ஸ் வயிற்றில் இருக்கிற எல்லா விதமான மைக்ரோவாம்ஸுமே இறந்துடும். மேலே மைட்ஸ் இருந்தால் கூட ஈஸியாக இறந்து போயிடும். அடுத்தது ஹோமியோபதி மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீனா 200 அப்படிங்கிற மெடிசனை 50 ml ஆஃப் வாட்டருக்கு 2 drops அப்படிங்கிற பேரில் 3 days கண்டினியூஸாக வைக்கணும். அடுத்தது 7 days கழித்து மறுபடியும் 1 time மட்டும் வைக்கணும். அப்படி வைக்கிறதுனால சூப்பராக deworm பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தா மெடிசன் பார்த்திங்கன்னா நிறைய வழி இருக்குது. அதில் ஒன்று இந்த குப்பைமணி கீரை ரோட்டோரமாக நிறைய முளைஞ்சிருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இந்த கீரை, அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஓமம், அடுத்தது வேப்ப இலையோட கொழுந்து, அடுத்து கொய்யா இலை, இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி பேர்ட்ஸுக்கு கண்டினியூஸாக 3 days வைக்கிறதுனால ஈஸியாக deworm பண்ண முடியும். அடுத்தது இந்த பம்ப்கின் சீடு, இதை நல்லா பவுட்ரு பண்ணி கொதிக்க வச்சு 2 மந்த்துக்கு 2 days அப்படின்னு கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு பேர்ட்ஸுக்கு இந்த வாம் பிரச்சனையே வராது. இதனால் ஈஸியாக நம்ம deworm பண்ணலாம். அடுத்தது வேப்ப மரத்தோட பட்டை, அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது கொய்யா இலையோட குச்சி இல்லைன்னா கொய்யா மரத்தோட பட்டை, இதை நம்ம பேர்ட்ஸோட கேஜில் போட்டால் அது சீவ் பண்ணிகிட்டே இருக்கும். இதனாலேயும் நம்ம deworm பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. வாம்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்.